கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, வெயிட் லாஸ் பண்ணுறாங்க, தைராய்டுக்கு பண்ணுறாங்க, எல்லாத்துக்கும் பண்ணுறாங்க. ரொம்ப பிரமாதமாக செஞ்சிட்ருக்காங்க. இங்கே வேலை செய்கிற அனைத்து பேர்களும் வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் அவங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே நல்லா இருக்குது. നമസ്കാരം. നേച്ചർ ലൈഫ് ടിവിയിലെ മറ്റൊരു എപ്പിസോഡിലേക്ക് ഏവർക്കും സ്വാഗതം. പട്ടിക്കാട് നേച്ചർ ലൈഫ് ഹോസ്പിറ്റലിൽ ഇന്ന് നമ്മോട് കൂടെ ഉള്ളത് ഷൺമുഖൻ സാറും സൗന്ദര്യ മാമുമാണ്. ഇവർ തിരുപ്പൂരിൽ നിന്നാണ് വന്നിരിക്കുന്നത്. നമസ്കാരം സാർ. നമസ്കാരം മാം. എങ്ങനെയുണ്ടായിരുന്നു? எப்படி இருக்கு? நாங்கள் திருப்பூர்ல இருந்து வர்றோம். ஓகே. எங்களுக்கு வந்து திருப்பூரில் வந்து எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிற சுஜாதான ஒரு பொண்ணு அது இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு எங்களுக்கு சொல்லிச்சு. ஓகே. அதன் மூலியமாக நாங்கள் இங்கே வந்தோம். பட்டிக்காடு நேச்சர் லைஃப் ஹாஸ்பிட்டலு சந்தியா மேடத்தை வந்து பார்த்தோம். அப்புறம் அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி 14 days ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு சொன்னாங்க. நானும் என் ஒய்ஃபு சவுந்தரா 2 பேரும் வந்தோம். அப்புறம் 14 நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். நல்லா இருக்குது. எங்களுக்கு வந்து ஆக்சுவலாக ஒரு 3.5 கிலோ குறைஞ்சிருக்கு, ஒய்ஃபுக்கு ஒரு 3.5 கிலோ குறைஞ்சிருக்கு. நல்லா இருக்குது. அப்புறம் வந்து இங்கே உள்ள சாப்பாடுலாம் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. காலையில் வந்து கண் கழுவுறது, அப்புறம் வந்து மூக்கை வந்து சுத்தப்படுத்துறது, அப்புறம் வந்து மோஷன் போனதுக்கப்புறம் இனிமா கொடுக்குறது, அப்புறம் காலையில் டிஃபன் 8 மணிக்கு யோகா கிளாஸ் நடத்துகிறாங்க. டாக்டரே வந்து யோகா நடத்துகிறாங்க, நல்லா நடத்துகிறாங்க. அந்த யோகா 1 மணி நேரம் பண்ணதுக்கப்புறம் சாப்பாடு காலையில் 8 மணிக்கு, மத்தியானம் லஞ்சு வந்து 1 மணிக்கு, நைட்டு வந்து 6 o'clock. 2 நேரம் வந்து காலையில் வந்து ஏதாவது புட்டு இந்த மாதிரி கொடுக்குறாங்க. மத்தியானம் வந்து காய் எல்லாம் ஒரு 4-5 காய் இந்த மாதிரி ஐட்டம்லாம் கொடுக்குறாங்க. நைட்டு வந்து ஃப்ரூட்ஸ் ஒரு ஆளுக்கு எவ்வளோ கிடைக்குமோ அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் கொடுத்து நிறையா ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, வெயிட் லாஸ் பண்ணுறாங்க, தைராய்டுக்கு பண்ணுறாங்க, எல்லாத்துக்கும் பண்ணுறாங்க. ரொம்ப பிரமாதமாக செஞ்சிட்ருக்காங்க. இங்கே வேலை செய்கிற அனைத்து பேர்களும் வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் அவங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே நல்லா இருக்குது. மத்தியானம் வந்து காலையில் வந்து அந்த கண்ணுக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து வயிற்றில் வந்து இந்த இதெல்லாம் பூசி மட்டுலாம் பூசி ஒரு ட்ரீட்மெண்ட் நடக்குது. அதுக்கப்புறம் வந்து தலையில் வந்து தாரா வந்து பண்ணுறாங்க. நல்லாயிருக்கு. வெரி ஹாப்பி. எப்படி இருக்குது டிஃப்ரென்ஸு? வந்து நான் இப்போ வந்து நல்லா சுறுசுறுப்பாக இருக்கேன். அது அவங்க வந்து சௌந்தரா என்னுடைய மனைவி, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கு. இப்போ அவங்க பேசுவாங்க. நாங்கள் திருப்பூர்லேருந்து வந்திருக்கோம். எனக்கு வந்து வெயிட் வந்து 95 கிலோ இருந்துச்சு. அது வெயிட்டை குறைக்கணும்னு ரொம்ப நாளாக அந்த இது பண்ணோம். அப்புறம் அந்த பட்டணத்தில் அந்த நேச்சர் லைஃப் ஹாஸ்பிட்டல் இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் வந்தோம். இப்போ ஒரு 3 கிலோ குறைஞ்சிருக்குங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி என்னென்ன சாப்பிடணும் என்ன எல்லாமே நல்லா சொல்லித்தராங்க. காலையில் ஃப்ரூட்ஸு, மத்தியானம் வெஜிடபிள்ஸ், நைட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் நல்லா கொடுக்குறாங்க. ரொம்ப இங்கே வேலை செய்கிறவங்களாம் ரொம்ப சந்தோஷமாக ஒரு நல்ல சிரித்த முகத்தோடு நல்லா சர்வீஸ் பண்ணுறாங்க. எல்லாருமே நல்லா பார்க்குறாங்க. அந்த சிஸ்டரெல்லாம் நல்லா வந்து நம்ம கூட வந்து நல்லா பேசி நல்லா பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததில். இப்போ எனக்கு கை கால் வலியெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல. வெயிட்டு கொஞ்சம் கம்மியானதுனால நடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் இந்த ஆஸ்பத்திரிக்கு எனக்கு கிடைச்சது ரொம்ப ஒரு பாக்கியமாக நான் நினைக்கிறேன். சந்தியா மேடம் ரொம்ப நல்லா பேசுகிறாங்க. அப்புறம் ஜேக்கப் சார் நல்லா பேசுகிறாங்க. அப்புறம் ரிசப்ஷனில் இருக்கவங்க, அப்புறம் டாக்டர்ஸு, அப்புறம் அந்த வேலை செய்கிற லீலா, இந்த லேக்கா எல்லாமே நல்லா நல்லா வந்து நம்ம கூட சிரித்து பேசினாலே நம்மக்கிட்ட இருக்க உடம்புல இருக்க அந்த வியாதியே நம்மகிட்ட இல்லாத மாதிரி நல்லா இருக்குது ஹாஸ்பிட்டல். வெரி குட். நைட்டு சாப்பாட்டுக்கு அப்புறம் வந்து எல்லோரும் ஒன்று சேர்ந்துடுவோம். ஒன்று சேர்ந்து இது பண்ணுவோம். அதில் வந்து அகமதாபாத்லேருந்து வந்திருக்காங்க, தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்காங்க, அப்புறம் வந்து கேரளாவிலேருந்து பல டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்காங்க. எல்லோரும் மியூசிக்லாம் போட்டு நல்லா என்ஜாய் பண்ணுவோம். கேதரிங் மியூசிக் தெரப்பி அது நல்லா ஒரு 1 hour நல்லா ஜாலியாக என்ஜாய்மெண்ட் பண்ணுவோம். அதெல்லாம் பண்ணிட்டு போய் படுத்தோம்னா நல்லா நிம்மதியாக தூக்கம் வரும். இந்த மாதிரி நல்லா இருக்குது. ஜேக்கப் சார் வந்து அன்னைக்கு ஒரு 2 daysக்கு முன்னாடி இது நடத்தினார், செமினார். அதில் வந்து நிறையா விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்காரு. நோட்ஸ்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். பட் அவருடைய ஸ்பீச் வந்து ரொம்ப அற்புதமான ஸ்பீச்சு. அவங்க வந்து பணத்துக்காக இதை செய்யலை, ஒரு சமூக சேவையாக செய்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அவரும் அந்த சந்தியா மேடமும் நல்லா இது பண்ணுறாங்க. வாழ்க்கையில் எல்லோரும் வந்து உடம்பு சரியில்லைன்னா இதை வந்து இங்கே வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு
நல்ல விதமாக ஆரோக்கியமாக வாழ நான் நெஞ்சார இறைவனை பிரார்த்திக்கிறேன். இவ்வளோ நேரம் எங்கள்கிட்ட பேசினதும் எல்லா இன்ஃபர்மேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொல்றதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீ இந்த மாதிரி ஹெல்த்தியாக நல்ல பாசிட்டிவாக எப்போவுமே சிரித்து இருக்கணும். ரொம்ப നന്ദി അണ്ടിക്ക് താങ്കൾക്കും. ഇതുവരെ നേച്ചർ ലൈഫ് TV സബ്സ്ക്രൈബ് ചെയ്യാത്തവർ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യുക. കമൻറ്റുകൾ നിങ്ങൾ രേഖപ്പെടുത്തുക. ബെൽ ബട്ടൺ അമർത്തുക. നന്ദി, നമസ്കാരം.